ஒரு வாரத்தில் 3 அல்லது அதற்கு குறைவாக மலம் கழித்தாலோ அல்லது மலம் கழிக்கும் போது வலி இருந்தாலோ அது மலச்சிக்கலாக இருக்கலாம். குடல் என்பது ஜீரண மண்டலத்தின் ஒரு அங்கமாகும். குடலில் ஏற்படும் கோளாறுகள் உடல் இயக்கத்தை பெருமளவு பாதிக்கும். அப்படி பாதிக்கும் மலச்சிக்கலை எப்படி தவிர்க்கலாம் என்று பார்க்கலாம் வாங்க. உலர் திராட்சைய இரவுல தூங்கும் முன் சுடு நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில வெறும் வயிற்று திராட்சையை சாப்பிட்டு நீரையும் குடித்து வர இதில் உள்ள நார் சத்து குடல் இயக்கத்தை சீராக்கும். மாதத்துக்கு ஒரு முறை 6 கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் 1.5 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து வெறும் வயிற்றில் குடிக்கும் போது குடலில் உள்ள அனைத்து கழிவுகளும் அரை மணி நேரத்துல பல முறை வெளியேறிவிடும். 1 கிளாஸ் மோர் குடிக்கும் போது மலம் வருவது முற்றிலும் நின்றுவிடும். இந்த முறையை தான் எங்க வீட்டுல அனைவரும் மாதம் ஒரு முறை செய்து வருகிறோம். இது எனக்கு எங்க அம்மா சொன்ன மிக சிறந்த வீட்டு வைத்தியம் ஆகும்.